அனீஸ் அக்காஸ் யூடியூப் சேனல்லேருந்து பேசுகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, சேனல் லைக் பண்ணிவிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஆல்ன்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி தொட்டிகிட்டேருந்து 10 கடை தள்ளி RRS அக்வாரியம் சிக்கன் சென்டர்லேயே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே சிக்கனும் கட் பண்ணி கொடுப்பாங்க, தேவைன்னா வாங்கிக்கலாம். கோழி வேணும்னாலும் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபிஷ் எல்லாம் போட்டிருக்காங்க, பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காடை, வான்கோழி, வாத்து, புறா, முயல் எல்லாமே சேல்ஸுக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தேவைன்றவங்க விசிட் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், கடைக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கோழி எல்லாம் வச்சுருக்காங்க. உயிரோடு வேணும்னாலும் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நாட்டுக்கோழி தான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பாருங்கள், லவ் பேர்ட்ஸ் குருவியில் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பிளாக் சாண்டில் கலரில் இருக்குது. நெக்ஸ்ட்டு க்ரீனு வித் ப்ளூவு அண்ட் க்ரீன் டார்க் க்ரீன் எல்லோலலாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பேர் எவ்வளோங்கண்ணா வருது? லவ் பேர்ட்ஸ் குருவி பேர் எவ்வளோங்கண்ணா வருது? 140 எவ்வளோங்கண்ணா? 140ங்களா? ஓகேங்கண்ணா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபிஷ்க்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கான பவுலு, ஃபுட்டு, திங்ஸு, லிக்விடு எல்லாமே வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மினி ஃபிஷ்ஷெலாம் வச்சுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த ஃப்ரெண்ட்ஸ் என்ன வீடியோ எடுக்கிறேன்னு அப்படி பார்த்து அப்படியே போட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது. சில்வர் கலர் ஃபிஷ்ஷு எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம ஃபோனை எடுக்குவோம், ஃபுட்டு தான் போகிறோமோ நம்ம கிட்டக்கு அப்படியே வருது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேணுன்ற ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த கடையில் விசிட் பண்ணிக்கலாம். தேவையான திங்ஸும் கொடுப்பாங்க, சேல் பண்ணுறாங்க, வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபிஷ் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. லைட் பீச் கலர் அண்ட் பிங்க்கும் அப்படியே கலந்த மாதிரி பிளாக் ஷேடும் இருக்குது. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் இங்கே பாருங்கள், ஆரஞ்சு கலர். இதெல்லாம் குட்டி குட்டியான ஃபிஷ்ஷெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயும் குட்டிலாம் இருக்குது. இங்கே பாருங்கள், கோல்டு ஃபிஷ்ஷு அண்ட் சில்வரு அண்ட் எல்லோ கலர் எல்லாம் குட்டி குட்டி அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அதுக்கு வாட்டருக்குள்ளே ஃப்ளவர் வாஷும் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இது கொடுத்துருக்காங்க செடி டைப்பில், அதெல்லாம் ஃபிட் பண்ணிக்கலாம். ஃபிஷ்க்கு தேவையான மோட்டர் சேல்ஸ்க்கு இருக்குது. ஃபிஷ் ஃபுட்டெல்லாம் வச்சுருக்காங்க, லிக்விடும் இருக்குது பாருங்கள். கோல்டு ஃபிஷ்லாம் வச்சுருக்காங்க. மீனுக்கு தொட்டி வேணும்னாலும் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், தொட்டிலாம் கூட வச்சுருக்காங்க. கடை அப்படியே ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபிஷ்ஷுக்கு தேவையான ஃபுட்டு, நெக்ஸ்ட்டு லவ் பேர்ட்ஸ் குருவிக்கு தேவையான திங்ஸு எல்லாம் வச்சுருக்காங்க. இந்த அக்வாரியமில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். RRS அக்வாரியமில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள் கடையை. எல்லா ஃபிஷ்ஷும் பார்த்தீங்கன்னா ரேட்டு ரீசனபிளான ப்ரைஸில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது.
இது எவ்வளோங்களா பேர் சொன்னீங்க? இன்னொரு ட்ரிப் சொல்லி 100 ஜோடி 400. ஜோடி 400ங்களா? ரெண்டு ஒரு சிங்கிள் பேர் வாங்கினீங்கன்னா 200 ஃப்ரெண்ட்ஸ். ஜோடி பார்த்தீங்கன்னா 400 ஃப்ரெண்ட்ஸ். ரேபிட்டும் சேல்ஸ்க்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரேபிட்டும் சேல்ஸ்க்கு இருக்குது. காடை, வாத்து, வான்கோழி, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா புறாவும் சேல்ஸ்க்கு இருக்குது. ரேட்டெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. தேவைப்படுறவங்க இந்த கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஆல் என்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.